viewers, Assalamu alaikum. So welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா ரோஸ் கார்டன் வந்திருக்கிறோம். இப்போ டைம் 6 o'clock ஈவினிங் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க டீ ஃபேக்ட்ரி. அதுக்கப்புறமா தான் ஈவினிங் நாங்கள் 6 o'clock இந்த ரோஸ் கார்டன் வந்தோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ரோஸ் இல்லை, ஏன்னா இந்த பனியில் ரொம்ப காஞ்சி சுருங்கி போய் இருந்தாங்க. நிறைய ரோஸஸ்லாம் ரொம்ப இதாக இருந்தது. ஒரு சில ரோஸ் மட்டும் தான் நல்லா இருந்துச்சு. அது மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன், ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்கள் என்னுடைய சேனல் போய் பாருங்கள். என்னால் ஃபுல்லாக ரோஸ் கார்டன் வீடியோ எடுக்க முடியல, டைம் ரொம்ப கம்மியாக இருந்ததால். இதை முடிச்சுட்டு நாங்கள் ரூம் போயிட்டோம். போகும்போது பயங்கர டிராஃபிக். சும்மாவே சீசன் டைமில் பயங்கர டிராஃபிக் இருக்கும் ஊட்டியில். இப்போ சொல்லவே வேணாம், டிராஃபிக் அவ்வளோ இருந்தது. நீங்களே வீடியோ பாருங்கள். ஸோ காய்ஸ், நாங்கள் ஊட்டியில் தங்கியிருந்த ரிசார்ட் தான் பாருங்கள். நாங்கள் ஃபேமிலியாக ஒரு 22 மெம்பர்ஸ் போனோம். நாங்கள் தங்கியிருந்த ரூம் இதான். காய்ஸ், நெக்ஸ்ட் டே எங்களுடைய ஊட்டி விலாக் சில் மார்னிங். நான் காலையில் ஏஞ்சி வந்து பார்த்தா ஊட்டியில் நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்குன்னு நினச்சேன். அப்போ தாங்க தெரிஞ்சது இது மழை துளி இல்லையா, பனித்துளியாங்க. ஒவ்வொரு கார் மேலேயும் அவ்வளோ பனித்துளிகள். எப்படி இருக்குன்னு பாருங்கள் கைஸ். அப்போ எந்த அளவுக்கு குளிர் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. ஊட்டி குளிர்லாம் சும்மாவா சொன்னாங்க. நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்துச்சுங்க. வாயை திறந்து அவ்வளோ புகை. இந்த சில் கிளைமேட்டில் இந்த டாக் க்யூட்டாக உட்காந்து ரசிச்சுட்டு இருந்தது. ஸோ க்யூட்டில். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைம் ஆகிடுச்சு 7:30. எங்கள் ரெசார்ட் கீழேயே இந்த ஹோட்டல் இருக்குது, சின்ன ஹோட்டல் தான். இந்த பாட்டி ஸோ க்யூட். எவ்வளோ பொறுமையாக நமக்கு என்ன வேணுமோ கேட்டு பரிமாறுவாங்க. இந்த பாட்டிக்கு ஏஜ் 75க்கு மேலே இருக்குமா சொன்னாங்க. அப்படியே அந்த பாட்டிக்கிட்ட எங்களுக்கு 2 இட்லி 2 பூரி சூடாக வாங்கி சாப்பிட்டோம். அடிக்கிற குளிருக்கு எவ்வளோ சூடாக சாப்பிட்டாலும் ஆறி போயிடுதுங்க இந்த ஊட்டியில். ஸோ காய்ஸ், அடுத்த நம்ம போக போகிற இடம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற உயரமான மலை தொட்டபெட்டா. இந்த தொட்டபெட்டா மலைக்கு ஏறத்துக்கு ஒரு சில வாகனம் மட்டுமே அலோட் பண்ணுறாங்க. பைக்கில் போகலாம், கார், அப்படி இல்லைன்னா கீழே இந்த ஜீப் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் போகலாம். ஸோ நாங்கள் ஜீப்பில் தான் நாங்கள் போனோம். எங்கள் வேன் மேலே போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொட்டபெட்டா என்ற பேரை கேட்டாலே எப்போவுமே நம்ம விஜய் அண்ணா சாங் தாங்க எப்போவுமே ஞாபகத்தில் வரும். அந்த சாங் கேட்டுக்கிட்டே நம்ம கிளம்பணும். வாங்க நீங்களும் கேட்டுகிட்டே. இதுதான் தொட்டபெட்டா போகிற வழி. போகிற வழி ஃபுல்லாக 2 சைட்லும் இந்த மாதிரி பெரிய பெரிய மரங்கள் இருக்கும். ஊட்டி வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடம் பாருங்கள். நம்ம இப்போ தொட்டபெட்டா மலைக்கு வந்தாச்சு. நம்ம பார்க்கிங் இறங்குறதுலேருந்து டிக்கெட் கவுண்டர் போகிற வரைக்கும் 2 சைட்லும் நிறைய கடைகள் இருக்குங்க. தொட்டபெட்டாவுடைய என்ட்ரன்ஸ் இதான். இங்கே வழக்கத்தை விட குளிர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் இங்கே சொட்டை, கேப்பு, ஏர் கேப்ஸ், ஹேண்ட் க்ளவுஸ், மாஸ்க் நிறையவே சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் குழந்தைகள் விளையாடக்கூடிய டாய்ஸ், பபுள்ஸ், அனிமல்ஸ் ஃபேஸ் மாஸ்க் எல்லாமே இருக்குது இங்கே. அப்புறம் லேடிஸ் யூஸ் பண்ணுற அசசரிஸ், ஜிமிக்கி,
பேண்ட், கிளிப் அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்நாக்ஸ் இருக்குது. பானிபூரி, கடலை, வேர்க்கடலை, பேல்பூரி, பச்சை காய்கறிகள், கேரட், பீட்ரூட், அப்புறம் சுண்டல், காராப்பூரி, மாங்காய், மிளகா பஜ்ஜி, இப்படி சாப்பிட நிறைய இருக்குது இந்த இடத்துல. வீட்டை அலங்கரிக்க தேவையான குட்டி குட்டி பொருட்கள் எல்லாம் தொட்டபெட்டாவோட மெமரபிளாக வாங்கிட்டு போகலாம். தொட்டபெட்டா அப்படி என்றது ஒரு கன்னட சொல். தமிழில் பெரிய மலை அர்த்தம். கடல் மட்டத்தில் இருந்து 2636 மீட்டர் உயரத்தில் இருக்கும் இந்த தொட்டபெட்டா தான் தென்னிந்தியாவிலேயே 2வது மிகப்பெரிய சிகரம் சொல்லப்படுது. தொட்டபெட்டா மலைக்கு வந்தாச்சு. இதாங்க டெலஸ்கோப் ஹவுஸ். அங்கே இருந்து நம்ம டெலஸ்கோப் வழியாக பார்த்தா குன்னூர் வியூ, ஊட்டி வியூ தெரியும் சொல்கிறாங்க. வாங்க மேலே போய் பார்க்கலாம். நாங்கள் மேலே வந்துட்டோம், பட் பேட் வெதர் கண்டிஷன். ஸோ எங்களால் டெலஸ்கோப் வியூ எங்களால் பார்க்க முடியல. வியூ பாயிண்ட் பார்க்கலாம் ரொம்ப ஆசையாக வந்தோம். அவங்களே இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஹவுஸ் கீழே இறங்கி வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிக்சர்ஸ் வச்சுருப்பாங்க. ஊட்டியில் இருக்கிற ஃபேமஸ் பிளேஸ் வந்து இந்த மாதிரி பிக்சர்ஸ் வச்சுருப்பாங்க. நாங்கள் தொட்டபெட்டா மலையிலேருந்து வியூ பாயிண்ட்லாம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கீழே இறங்கியாச்சு. ரைட் சைடில் எப்படி நீங்கள் போகும்போது இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அப்புறம் ஸ்நாக்ஸ், அசசரிஸ் எல்லாமே பார்த்தீங்களோ அதே சேம் போகும்போதும் இருக்கும். தொட்டபெட்டாலேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஊட்டியில் இந்த டிராஃபிக் தடுக்க முடியுமா? நீங்களே பாருங்கள் கைஸ். சீசன் டைமில் டிராஃபிக் ஹெவியாக இருக்கும், நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். சீசன் இல்லாத டைம்லையும் அப்படி தாங்க இருக்குது. ஸோ நாங்கள் பொறுமையாக கிளம்ப ஆரம்பித்து மலையை விட்டு கீழே இறங்கி வரவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. நாங்கள் தொட்டபெட்டா போயிட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். டைம் இப்போது 10:48 AM. இதான் நாங்கள் போன ஜீப். நெக்ஸ்ட் நாங்கள் போன இடம் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற இடம். இந்த எஸ்டேட்டில் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். இங்கே நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பணும். அப்புறமா நாங்கள் எந்த இடம் பார்த்தோம்னா ஷூட்டிங் ஸ்பாட். இங்கே நாங்கள் உள்ளே போகலை,
சும்மா வெளியே மட்டும் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே நிறைய தமிழ் சினிமா மூவி சாங் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. ஊட்டி மல்ல பியூட்டி உன் பேரு என்னம்மா? இந்த மாதிரி நிறைய தமிழ் சினிமா மூவி சாங் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சாங் மட்டும்தான் உங்களுக்கு இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகே காய்ஸ், நம்ம இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.